வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ என்ன வீடியோ போட போகிறோம்னா இஞ்சியும் ஆரஞ்சு பழத்தையும் வச்சு ஒரு ஜூஸ் ஒன்று செய்ய போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி செய்கிறேன்னு பாருங்கள். இஞ்சி ஆரஞ்சு ஜூஸ் போடுறதுக்கு தேவையான பொருளுங்க. இஞ்சி எடுத்துக்கோங்க, ஆரஞ்சு பழம் 2 எடுத்துக்கோங்க. இஞ்சி ஒரு துண்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. ஒரு பிஞ்சு உப்பு எடுத்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் தேன் எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இஞ்சி மேல் தோல் எடுத்துக்கலாமுங்க. ஆரஞ்சு பழம் நீங்கள் லெமன் வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. இஞ்சி ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குதுங்க, ரொம்ப செரிப்பு தண்ணிக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க இஞ்சி ஜூஸு. இந்த மாதிரி மேல் தோல் சீவி எடுத்துக்குங்க. எடுத்துட்டு கழுவிடணுங்க. இஞ்சி கழுவி இருக்கிறவங்க இந்த அளவு கட் பண்ணி வச்சுக்கோங்க. சின்ன சின்ன துண்டா போட்டுக்குங்க. மிக்சியில் போட்டு அரை போடணுங்க. இல்லை கேரட் சொரவு இருந்தாலும் நீங்கள் சொரவி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்குங்க. ஆரஞ்சு மேல் தோல் எடுத்துட்டு இந்த மாதிரி சொலையில் எடுத்து வச்சுக்கோங்க. 2 ஆரஞ்சு பழத்தை. ஆரஞ்சு வைட்டமின் சி இருக்குதுங்க. இது எல்லாம் மிக்சியில் போட்டு அடிச்சு எடுத்துக்கலாமுங்க. இஞ்சி மிக்சியில் போடலாமுங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாமுங்க. அடுத்து ஆரஞ்சு தொலைச்சி வச்சிருக்கோங்களா, இது சீட்லெஸ் ஆரஞ்சுங்க, சீடு இருக்காதுங்க இதுக்குள்ள. இதை திருப்பி இதில் சேர்த்துக்கலாமுங்க. இஞ்சி ஒரு பிஞ்சு சால்ட் போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் 1/2 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாமுங்க. இம்யூனிட்டிக்கு தான் இந்த மஞ்சத்தூள்லாம் சேர்த்துருங்க. தண்ணி கொஞ்சம் சேர்த்துலாங்க. மிக்சி ஜார் மூடி போட்டு மூடிடலாங்க. நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் சேர்த்துக்கோங்க, நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்னும் நேரம் அடிக்கலாங்க. அடிச்சாச்சுங்க. மூடி திறந்துடலாங்க. இஞ்சி ஆரஞ்சு பழம் நல்லா அரைப்பட்டுச்சுங்க. ஃபில்டர் பண்ணிடலாங்க. பண்ணிக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சதெல்லாம் இந்த இஞ்சி ஆரஞ்சுடைய இதெல்லாம் இருக்குமில்லங்க, அது இப்படி அமுத்திட்டீங்கன்னா அதில் இருக்கிற ஜூஸ் எல்லாம் விழுந்துருங்க. ஃபில்டர் பண்ண பிறகு தேன் ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எலும்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க தேன் போட்டு நம்ம இஞ்சி ஜூஸ் குடிச்சோம்னா. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி, எலுமிச்சம்பழம், மஞ்சத்தூள், தேன் எல்லாமே கலக்கிறதுனால ரொம்ப ஹெல்த்தியான ட்ரிங்க்குங்க இது. நீங்கள் வீட்டில் இந்த இஞ்சி ஆரஞ்சு ஜூஸை இந்த ரெசிபி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க நேரில். சர்விங் டம்ளரில் மாற்றிக்கலாங்க.
இவ்வளோதாங்க இஞ்சி ஆரஞ்சு ஜூஸு. இது வரைக்கும் இஞ்சி ஆரஞ்சு வச்சு எப்படி நான் ஒரு ஜூஸ் செய்தேன்னு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. இந்த வெய்ய காலத்துக்கு கண்டிப்பா இந்த இஞ்சி ஜூஸை நீங்க வீட்டுல போட்டு கொடுங்க, எல்லாருமே விரும்பி குடிப்பாங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்பிச்சி அம்மிச்சி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.